இன்னும் எவ்வளவு நேரம்டி? 5 நிமிஷமா? எவ்வளவு 5 நிமிஷம்டி? 5 மணிக்கு சொன்னடி 5 நிமிஷம்ட்டு. 6:30 மணி ஆகுதுடி. 1.5 மணி நேரமா என்ன பண்ணிட்டு இருக்க? 5 minutes. ஃபங்க்ஷனுக்கு சீக்கிரம் போகணும், சீக்கிரம் வீட்டுக்கு வரணும். சொல்லுங்க மேஸ்திரி. இல்ல நான் சீக்கிரம் கிளம்பிட்டேன். ஆமா இன்னைக்கு ஒரு ஃபங்க்ஷனுக்கு போறேன். ஆமா ஆமா. ஐயோ அது விடுங்க மேஸ்திரி, நீங்க எவ்வளவு பூசினாலும் அது கொடூரமா தான் இருக்கும். நீங்க என்ன பூசினா மட்டும் அழகா இருக்குமா? அது அந்த கொல்ற எடுத்து நல்லா கொத்துங்க. கொத்தி முடிச்சுட்டு ஒரு தடவை பூசி பாருங்க, அப்பயாவது ஓரளவுக்கு பாக்குற மாதிரி இருக்கான்ட்டு. நீங்க எவ்வளவு பூசினாலும் அது அது கொடூரமா இருக்கும். ஆமா அது அது பாக்க. நீ வெளில போய் பேசுமா போமா. மேஸ்திரி சீக்கிரம் ரெடி பண்ணுங்க. என்ன சொல்ற மாதிரியே இருக்கு. ஆமா மேஸ்திரி, நீங்க இமிடியேட்டா போறேன். இல்ல போமா.